friends, car area. Your name, sir? I'm Nandika. Nandika. Nandika Veerasinghe. Nandika Veerasinghe. Yes. You're 10,000 Singalam rupees. What do you call rupee only, no? Here also. Yeah. Rupees. Rupees 10,000. Srilanka rupees 10,000. Okay. Up and down 4 hours. Yes, okay. It is reasonable. Comment le cholluga. Okay, we are going to city now and explore our place, beach, shopping. Back to airport at 4 o'clock. You will drop us. Okay, So why you not stay here one day? no, sir. Last week he came. 27th he came. Now also today coming and go back. Yeah, today we came from Kuala Lumpur. I came. Then after going India, no? India, we know. You shopping one day. Yeah, you buy something, okay? We'll go. Oh, good. No, that day we came 27th. We stayed one day. 28th we went to Singapore. Sri Lanka good? Yeah, very nice, very clean. People also very, very friendly. Only money is the matter. But there also everywhere. Everybody like this. Everywhere it is there. But we are Indians. We are getting almost same money, not that much. Only Europeans. Yeah. I understand. Yes, their money is values more. India, everything very cheap. Food, taxi. I know. So I went to Singapore, sir. Example, I'm telling half liter water. I paid 140 rupees in Indian money. Yeah, Indian money. Yeah. There we get 10 rupees that water. Yeah. One tissue paper, sir. Yes, After eating food roadside, I asked for paper to clean my hands, sir. Yes, He's sir. telling you paid $2. He's telling Singapore dollars. Because this country will come like this because politician. That is because of politics only. That is theirs are everywhere. But sometimes some countries it becomes very worse. Now president because okay. of that COVID. Now government okay. Now new government. They try to bring back that. Yeah, it will be all right, I think, soon. Good person. Young, he also young also, no? Very young president, I think. Young. Okay, friends, market beach poita from continue palla. Go highway now, expressway. Yeah. I came. Okay, you can see the Colombo lagoon. This right side. Right side, Colombo lagoon. Lagoon here. Yes. Okay. Hello friends, welcome back to Colombo Galle beach. நல்லா பார்த்துக்கணும். அன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அன்றைக்கி லாஸ்ட் டேட் இங்கே வந்தோம். ஹைரைஸ் பில்டிங் மட்டும் ஐடிசி ரத்தன்தீப் ஹோட்டல் இது ஐடிசி குரூப்க்கு பக்கத்தில் சங்கீரா இருக்குது. பின்னாடி ஓபரெல்லாம் இருக்குதான். இந்த பீச்சு வரணுன்ட்டு இங்கே வந்தவங்க இன்றைக்கி பாருங்கள். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பீச். நம்ம சென்னை மெரினா பீச் மாதிரி இருக்குது லாங்காக. கொலம்போ கல்லே ஃப்ரெஷ் பீச் இது உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் நேம் பெங்களூர் ட்ரக்கர் லோகநாதன் டூர்ஸ் அண்ட் ஃபுட்ஸ். நல்லா இருக்குதுங்க காற்று சில்லுன்னா. பயங்கர பள்ளம் இருக்குதுங்க இங்கே. அந்த பக்கம் இறங்கணும், அந்த பக்கம் போனோம். அங்கே காடி இருக்கிற பக்கம் அவ்வளோ தூரம் போனோம். ரொம்ப தூரம் இருக்குது. அந்த பக்கம் இறங்கணும் நான் கீழே. அது எப்படியே பார்க்கலாம் நினைக்கிறேன். ஆர்வார் தான் இதுக்கு பார்த்தா ஆர்வார்.
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒரு ரவுண்ட் இப்படியே போகலாம். ஏதோ கடை இருக்குது, சின்ன சின்ன கடை, என்ன விற்கிறாங்கன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு கடையில் டீ சாப்பிட்டோங்க. டீயோ எல்லாம் ரெடிமேட் டீ தான். பாருங்க அப்படியே கடல் நல்லா இருக்குது. வாங்க கீழே இறங்கிட்டு அந்த பக்கம் தான் வலிக்குது, அங்கே இந்த பக்கம் இல்லை. ஆனால் மெரினா பீச் மாதிரி இல்லை, லாங்காக ரோடு போட்டு வச்சுக்கிறாங்க மேலே. இது பள்ளமாக இருக்குது பாருங்க. இது சாக்கடை தண்ணி ஒரு கலக்குதுங்க. சாக்கடை தண்ணியில் கலக்குது. எங்கேருந்தோ வருது ஆகிட்டு. இது எது ஸ்ரீலங்கன் லோக்கல் ஃபுட்டு தான். லோக்கல் ஃபுட்டு எல்லாம் மாதிரி இருக்குது. நண்டு, பன்னு, சப்பாத்தி, ப்ரான்ஸு, ஃபிஷ் வடை எல்லாம் இருக்குது. சாப்பிடுங்க, சாப்பிட்லாம். ப்ரான்ஸ் வடை மாதிரி. எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரிலங்க. வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா? நான் தின்னுக்கிறாரு. அதே தான் சப்பாத்தி, நண்டு ஃப்ரை. வாட் இஸ் திஸ்? ப்ரான்ஸ் வடை. ப்ரான்ஸ் வடை. அதான் பரோட்டா மாதிரி சப்பாத்திங்க. சரி, ஏதோ மசாலா இருக்குது, பொரிச்சு தராரு அடிக்கிறேன் சூடாக கேட்டால். ஆனியன் எல்லாம் போட்டு நண்டெல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடல. இங்கே எச்சரிக்கை வேறு போட்டுக்கிறாங்க பாருங்க. வார்னிங், பி கேர்ஃபுல், பாத்திங் இன் த சீ இஸ் டேஞ்சரஸ். அவதானத்துடன் இருக்கவும், கடலில் குளிப்பது ஆபத்தானது. இதெல்லாம் தமிழ் பாருங்க. இங்கே அவதானத்துடன் அதெல்லாம் படிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பட் புரியுது. தண்ணி இந்த பக்கம்லாம் க்ளீனாக இருக்குதுங்க நல்லா. அதனால் அது அந்த இதில் தான் ஒரு ஓட்டை இது. அங்கே ஒரு சாக்கடை தண்ணி எடுக்கிறாங்க. அதான் ஸ்டாப் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே குளிக்கூடாதான். வாங்க இங்கே ஒரு சின்ன ஷாப்பிங் மாலுக்கு பார்க்கலாம். என்ன விற்கிறாங்கன்னு பார்த்துட்டு சும்மா ஒரு ரவுண்டு அப்படியே மேலே அந்த பக்கம் வந்து அப்படியே ரிட்டர்ன் போக வேண்டியது. ஐடிசி குரூப் ஹோட்டல், 2 ஐடிசி குரூப் ஹோட்டல். இங்கே கடைங்க இருக்குது, சின்ன சின்ன பெட்டி கடைங்க. நம்பர் மாதிரி சிப்ஸ் இருக்குது, கலக்கார், மசாலா, நெஸ் காஃபி. இங்கே இடியாப்பம், தேங்காய் பால், ஏதோ கறி இருக்குது. வடை. சரி, இது ஒரு 2 வடை கொடுங்க. 2 வடை கொடுங்க. நீங்கள் தமிழா? நான் தமிழ். எந்த ஊர் உங்களுக்கு? சொந்த ஊர் வந்து அட்டன். சொந்த ஊர் அட்டன். ஏட்டன் மோரலியா. நம்ம ரிலேஷன்லாம் இருக்காங்க இந்தியாவில் தான். இந்தியாவில் திருச்சி. உங்கள் நேட்டிவ் திருச்சி. அப்போ நீங்கள் எங்கே? நாங்கள் பெங்களூர். இந்தியாவிலேருந்து வந்துக்கிறோம். சரி, அன்றைக்கி வந்தோம் போன வாரம். இங்கெல்லாம் வரல. சரி, இன்றைக்கி வந்தோம். உங்கள் பேர்? நல்லமா. எந்த பேரா? சதீஷ் மேனன். சதீஷ் மேனன். மேனன்னா மலையாளியா? இல்லை, அங்கெல்லாம் மலையாளிஸ் தான் மேனன் வரும். சரி, இருக்கட்டும். ஏதோ தமிழ் பேசினா சந்தோஷம். 40. நுவர்லியில் போனீங்களா? வாட்டர் ஃபால்லாம் போயிட்டு பார்த்தீங்களா? இல்லை சார், நாங்கள் ஸ்ரீலங்கா கனெக்டிங் ஃப்ளைட்டு இங்கேருந்து. அது இங்கேருந்து ட்ராவல் பண்ண இருக்கீங்க இங்கே.
இங்கே வந்து இல்லை இப்போ தான் வந்தோம். இன்னைக்கு தான் வந்தீங்களா? ம். போன வாரம் வந்தோம், ஒரு நாள் இருந்துட்டு போயிட்டோம். அங்கே ஃபோர்ட்டு, ஃபோர்ட் சிட்டி வந்து லைட்டு, அந்த லோட்டஸ் டவரு, அந்த கங்காராம புத்தர் டெம்பிள் இதெல்லாம் பார்த்துன்னு போனோம். நீங்கள் போகணும், அப் கண்ட்ரியெல்லாம் போனோம். இல்லை வரல, அதுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் போட்டுன்னு ஒரு வாரம். சீசன் கண்டிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டி நல்லா இருக்கும், நுவரெலியா நல்லா இருக்கும். அதான் அதெல்லாம் பிளான் பண்ணின்னு வரலான்னு. அப்புதலை, காலி மாத்தரை, அதான் நிறைய எல்லையெல்லாம் போனீங்கன்னா பதில் எல்லையெல்லாம் போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். கிளைமேட் வேறு சேஞ்ச் வெதர். ஆமாம், அதான் சொன்னால் நம்ம கார் டிரைவர் ரொம்ப கூலாக நல்லாயிருக்கும். ஊட்டி மாதிரி. ஊட்டி மாய்க்க இருக்கும். ஊட்டி மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இருக்க ஏரியாவும் ஊட்டி மாய்க்க. ஆமாவா? செம்ம கூலாக. ஓ சரி, ஓகே, தேங்க்ஸ். நைஸ் மீட் யூ. உங்களோட பேர் என்ன? என் பேர் லோகநாதன். தேங்க்யூ. பார்த்துட்டு போகிறோம், வரோம். இல்லை தான் சும்மா அப்படியே பாருங்கள், தமிழ் இந்த கடைக்கு வாங்க. இந்த கடைக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம். இங்கே அவ்வளோ இருக்குது. இதான் சும்மா காமிக்கிறேன். மக்கள் யாரும் வந்தாங்க பீச்சுக்கிட்ட வாங்க, இங்கே தமிழ்கார் இருக்கிறாரு, இந்த கடைக்கு வந்து சாப்பிடுங்க. நியூ லுக்கா கடை பேர்? 3940 கடை நம்பரு. பீச் பக்கத்தில் இருக்குது, ஓரமாக வாங்க. இந்த சார்ஜ் கடை பேர் வாங்க. அங்கே ஒரு நம்ம தமிழ் கடை தான். கட்டுற பாருங்க, அது ஃப்ரைட் ரைஸா? ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் இருக்குது. சிக்கனு, எக்கு. ஓ, எத்தனை மணி வரைக்கும் இருக்குது? நைட்டு மணி நைட்டு வரை இருக்குதாங்க. மார்னிங் 9 மணிக்கு வரீங்களா? ஃபுல்லு 2 மணிக்கு மூட சொல்லுவாங்க. ஓ, அதுக்கப்புறம் அப்படியே இருந்துட்டு. ஓகே, பார்க்கலாம். ஓ, எல்லாம் இருக்குது. வராங்களா? என்ன தான் லீவ் டைமில் வருவாங்க எல்லாம். ஓகே, பார்க்கலாம். வாங்க, அந்த கடைக்கு வந்தால் தமிழ்கார் வச்சுக்கிறாரு. மசாலோட வாங்கினேன் 2. இந்த ஒரு காசுக்கு 40 ரூபா. நெல்லிக்காய் ஊறுக்காய். அவர் நல்லா பேசினார் அவரே வந்து. காரா? இருக்காம். இட்டு சின்ன கடத்தூர் மாதிரி இருந்தது. எல்லாம் ஊருக்கு நல்லா இருக்குது. மாங்காய். எஸ், இந்தியா இந்தியா பெங்களூர். Sweet. Yesterday? What happened? India world champion. Yes. Oh, that cup. They played here only, no? World Cup India win பண்ணி சொல்றாங்க அவரு. பாரு காமிக்கோங்க. What's your name? சரவணமுத்து. தமிழா? ஓ, தமிழ் வருதா? தமிழ் இந்து. தமிழ் பேசுங்க. ஏன் வர்றதில்லை தமிழ்? தமிழ் வரும். வரும், பின்ன பேசுங்க. இது என்ன இது? வின் பண்ணிட்டாங்கண்ணா. இந்தியா வின் பண்ணி ஹாப்பி ஆகுறாரு. வியாபாரம் நல்லா ஆகுதுங்களா? வியாபாரம் போகுது. மார்னிங் டைம் இல்லை. ஓ, இன்னைக்கு இது ஈவினிங்கில் தான். மண்டே தானே? மண்டே. ஆமாம், வீக்கெண்டு தான் உங்களுக்கு இதாகும். உங்கள் பேருமா? தவமணி. ஓ, தமிழ் பேர் தான். தமிழ்நாடு சென்னையில் நாங்கள் பெங்களூர் பக்கத்தில், அங்கே பக்கத்து ஸ்டேட்டு. தமிழ்நாடு, நான் கர்நாடகா. மாதிரி இந்த முறை எலெக்ஷன் இப்போ வருது, பார்க்கலாம். தெரியலையா? நம்ம நீ யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இப்போ நீ அங்கே இருந்தால் யாருக்கு சப்போர்ட்? யாருக்கு? முதலமைச்சர் புரட்சி தலைவருக்கு தான். புரட்சிதார் யாரு? எம்ஜிஆர் இல்லையா? இப்போ யாரு? இப்போ அவர் இல்லாட்டி இன்னும் அவருடைய அந்த இது இருக்கு. இல்லை, அவர் கட்சிக்கு போடுவீங்களா? இப்போ அவர் இருக்கிற அவர் தான் சப்போர்ட் பண்ணுறேன். புரட்சிதார் எம்ஜிஆருக்கு மக்களுக்கு சேர்ந்தாருன்னா அவர். வாங்கிக்கோ ஊருக்காக இது ஒரு பேக்கெட்டு.
நம்மளோட நாடு தான் அவர். ஆமாம் கண்டி தான் அங்கே இருந்து தான் அங்கே வந்தார். ஏதோ வாங்கிக்கோ ஏதோ இது நெல்லிக்காய் வாங்கிக்கிறேன். ம் எவ்வளோ இது? கப்பில் 300 ரூபாவா? இது மட்டும் வாங்கிக்க போதும். இது மட்டும் கொடுங்க. கொஞ்சமாக போதாதா பாதி அதில்? அவ்வளோ சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன். சும்மா இவங்க கொஞ்சம் அதை கொடுங்க. அது எவ்வளோ? அது 200 போடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே விற்கிறாங்க இந்த ஒரு காசுக்கு 200. இலங்கை எப்படி நல்லமா? இலங்கையா? இலங்கை ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்கள் தான் ரொம்ப இதாக்குறீங்க. பணக்காராக்குறீங்களா? பண வசதியெல்லாம் நல்லா இருக்குதா? அரசியல்வாதிகள் அது எல்லா ஊர்லேயும் அதே இதுதான். அரசியல்வாதி அவன் சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க. மக்களை மேல் கொண்டு வர மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அரசியல்வாதியை நினச்சி பார்த்து மக்களுக்கு சேவை செய்யணும் அதிகமாக. சும்மா ஏதோ பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு இது பண்ண விட. இந்த 200 கூட இல்லை. ஐயோ அவ்வளோ கொடுத்துட்டுக்கிறீங்க. அவங்க ஊருக்கு எடுத்துன்னு போய் சாப்பிடுவாங்க இப்போ. ஓகேம்மா, தேங்க்ஸ். நன்றி. நாங்கள் வச்சுமா ஊருக்காக போடுறாங்க. இது பூமதி கூல் ஸ்பாட்டுங்கிறது B33 நம்பரு. இதுவும் தமிழ்கார் தான், ஊருக்கு எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் எல்லா வழியிலையும் இருக்குது. எப்படி வருமா அப்படி பண்ணிட்டு எல்லாம் கவரில் போட்டு க்ளீனாக கொடுத்துட்டாங்க. வாங்க போகலாம் அப்படியே. எல்லாம் மினி ஸ்டோர்ஸுங்க. அவங்கன்னா தெரிய பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவங்களே தமிழ்காரங்க, அவங்களே வாலண்டியர் பேசுகிறாங்க. இன்னும் எல்லா அரசியல்வாதிங்கன்றாங்க. அது எல்லா ஊர்லேயும் அதே தான். கோலாலம்பூர்லேயும் அதே தான் சொல்கிறாங்க. சிங்கப்பூரில் தாங்க பாராட்டுறாங்க கவர்மெண்ட்டை. வேறு யாரும் பாராட்டுறாங்க. அதனால் மேலே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ பிரிட்ஜ் மாதிரி ஏதோ கட்டுறாங்க, என்னன்னு தெரியல. பார்த்துக்கோங்க அப்படியே. ஏய் நீ வாப்பா, அது கல் வரும், வெறும் மண்ணு தவிர போகிறோம். அப்படியே போகலாம், அப்படியே பார்த்துன்னு வாங்க. பீச் இது கல்லே ப்ளஸ். டேஞ்சரஸ் ஆகும் குளிக்கிறதுங்க. கல் இருக்குது, பாருங்க. அதனால் கொஞ்சம் இதான அடி போட்டுறான் நினைக்கிறேன். பரவாயில்ல, நீ சாப்பிடலையா? ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எங்கள் பீச்லேருந்து டச் ஹாஸ்பிட்டல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அது பேர். அங்கே போகிறோங்க. ஷாப்பிங் மால் பார்க்கலாம். வெரி ஓல்டு டச் ஹாஸ்பிட்டல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அது பேர். இது கூட இருக்குது. Galle ப்ளஸ் ஷாப்பிங் மால் தான். அது ரொம்ப ஓல்டுன்ட்டு அங்கே போகிறோங்க. வெரி வெரி ஓல்டுன்னு சார். That complex is old. Old, very old.
from Portugal, I think. Portuguese. ದೂರದಲ್ಲಿ ಬಂದ ಹಾರ್ಬರ್ ಅದು. Colombo city tour. அன்றைக்கி ஆட்டோவில் போனோம், இன்றைக்கி காரில் போயிருக்கிறோம். Old Parliament. இங்கே ரைட் சைடு ஓல்டு பார்லிமெண்ட் இருக்குது. நல்லா க்ளீனாக தான் இருக்குதுங்க. எப்போனாலும் அதே தான் வரும். க்ளீனாக நம்ம க்ளீன் பண்ணலாம். ஏதோ சில இடத்துல Kingsbury Hotel. கிங்ஸ்பெரி ஹோட்டலுங்க அது. In front of the President House. Here on the President House. So, Okay. you can see tree, many trees, yeah. President House. உள்ள பிரசிடென்ட் ஹவுஸ் அந்த உள்ள போனோம். This one, Dutch hospital. But I know must go outside the shopping in the place. Which side we have to go? I asked the person. Oh, okay. This person, no? Green side. I have to ask, no? I asked him Okay, which which park, side, other side park, Yeah, park. okay. No, wait. No. I'll ask. Entrance. Truck rider. macam Dutch hospital එක මේ shopping complex එකේ park එක කොහෙද? පාර්ක් එක කියන්නේ මෙතන තමයි නවත්තන්න තියෙන්නේ. වෙනම පාර්කින් රවුම එකේ කියන්න බෑද? ඒ ඇතුලේ පාර්කින් නැහැ. කියන්න නෑ. අතන බෑද හැපැද්ද? ඔතන පල්ලේ පාරේ. ඔව්. පල්ලේ පාරේ දාන්න එනවා. අතන දාන්න. Okay, thanks. Parking very difficult. Oh, parking, all the parking. Parking problem இருக்குதுங்க. Full car park பண்ணிருக்காங்க. So where we can buy tea powder, spice tea powder and all. Okay, it's fast. The cardamom. They have another place, no? Go and see. Cinnamon. Yeah, cinnamon. Yeah, another place, huh? பார்க்கிங் ப்ராப்ளம் இருக்குங்க. இடம் ஃபுல்லாக இருக்குது. Old building. Old building. Very old. This one, no? It's old. Oh, all area. This area is old area. Old. Other side also. Okay. Park hourly, monthly.
லேன் அப்படியே தமிழில் பாருங்கள். வைத்தியசாலை லேனுக்கு வந்து ஒழுங்கை லேனுக்கு You need buy something here? No, just I'm seeing it. Okay. Waiting, I'm coming one round again. Again, where I shall wait here. Okay, you go and I'm coming after 10 minutes, huh? Here. 10 minutes. Enough, 10 minutes. Enough. Okay. You wait here again, huh? After 10 minutes. Which is the entrance? Interest. Anyway, you can go. Yeah. Again, I have to come here only. 10 minutes, huh? King Burger. Now, The Dutch pub. இது ரொம்ப ஓல்டு ஏரியா. அவங்க போர்ச்சுகீஸ் பீரியட்ன்றார் அவர். டச் பேர் இது போர்ச்சுகீஸ். இது வரக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியெலாம் படிச்சுட்டு வராங்க நல்ல நெக்ஸ்ட் டைமில். சர்வே கொலம்போ. இது ஏதோ ரெஸ்டாரண்ட். Colombo city towards shopping. No, we have come by car only. No, we got car. No, wait. என்ன கொடுக்குறாரு பாருங்க. We have car. Madam, today exhibition downtown. We have 50% discount. Yeah, my vehicle 50 to 60 Sri Lanka. No, our car is there. India, what is the place? Bangalore. Your name? Yeah, my name Kumar. Kumar. Yeah. You are Tamilian. Now Buddhist. Buddhism. Yeah. Singular. Yeah. Acha. Okay, thank you. Yeah, my Tamil people. Yeah. Okay, no problem. Okay, no, just rounding and going. Hurry. Approved 3-wheeler park. Maximum vehicles can be parked at time. Akram, Nalan. Okay. Yeah, Tamil people. ஆட்டோ இல்லை சார். என்ன வேணும்? நான் சும்மா இங்கே ஊரை சுற்றி பார்க்க வந்தேன். உங்கள் பேர்? ரவி. நீங்கள் இங்கே கொலம்போவா? கொலம்பு சொல்லி வத்தலை. கொலம்பு டிஸ்ட்ரிக்ட் அதில் வத்தலை ஊர். உங்கள் ஊர்? நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்துக்கிறோங்க. ஆமாம். பெங்களூர் பீப்புள் வித் பேர் வருவாங்க. ஆமாம், நிறைய பேர் வராங்க. நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க? ஆமாம், நாங்கள் தமிழ்கார அங்கே செட்டில் ஆகிட்டோம். கர்நாடகாவில். சென்னை நேட்டிவ் அங்கே தமிழ்நாடு தான், பட் செட்டில்டு இன் பெங்களூர். என்ன இல்லை, காரில் வந்தோம் நாங்கள். அவர் விட்டு போயிட்டார். ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
இந்த ஏரியாவில் என்ன ஆகுது ரெஸ்டாரண்ட்டா இது வந்து டச் ஹாஸ்பிட்டல். டச் ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டல் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை. இப்போ ஷாப்பிங் மால், டைனிங் ஏரியா. ஆமாம், ஃபுல் டைனிங் தான். டைனிங் ஏரியா உங்களுக்கு 500 வருஷம் பழசு இந்த பில்டிங். 500 வருஷம் அந்த டச் பீரியட்ல டச் பீரியடில் கட்டுறது ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டல். அது வந்து இப்போ கன்வெர்ட் பண்ணி எல்லாம் ரெஸ்டாரண்ட் ஷாப்பிங் மால் செஞ்சுருக்காங்க. ஃபுல் ரெஸ்டாரண்ட் தானே அந்த ஏரியா? இதில் இருக்காங்க மயில சங்கக்கார கிகரஸ், அவங்க ரெஸ்டாரண்ட் கிராப், மினிஸ்டர் ஆஃப் கிராப். கிராப் அது இந்தியாவில் மாற ஃபேமஸ். இதுதானா? பெரிய பெரிய பில்டிங் பார்த்துப்பாங்க. உள்ளவா பார்க்கலாமா? அவர் இதுதான் பழைய பில்டிங், 500 வருஷம் பில்டிங். அது டச் பீரியடில் கட்டுதுன்றாரு. இங்கே ஃபேமஸ் அந்த ராமன் அண்ட் டம்ப்ளிங்ஸ் அண்ட் 10% ஆஃப் ரெட் கறி, பழன், கீமா. உள்ளே போய் பாருங்கன்றாரு. வாங்க, ஓல்டு பில்டிங் பாருங்கள். யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டேன் என்னன்னு தெரியாது. ஓ, இன்னும் பழைய அந்த வுட்டெல்லாம் அப்படியே இருக்குதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்டுங்கிறாங்க எல்லாம். இது நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? நான் ஆட்டோ ஓட்டுறேன் சார். ஆட்டோ பண்ணியிருக்கோம். ஓ, இது ஹாஸ்பிட்டலாக இருந்துதாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் இருக்குது. மயில சங்கர் ரெஸ்டாரண்ட். ఇక్కడ స్మైల్ ஓ, விலை எப்படி சாப்பாடுங்க? விலை அதிகமா? காஸ்ட்லியா? ஆமாம். வந்து 8000 ரூபாயிலிருந்து இருக்கு. ஓ, 8000 இருக்குதா? 15000 ரூபாய். ஓ ஓ ஓ, இதெல்லாம் அந்த ஓல்டு இதா? குட்டு இது புதுசு. இந்த பில்டிங் தான் ஓல்டாங்க பாருங்கள். சாப்பாடு 8000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இங்கே ஸ்ரீலங்கா கம்பெனி. 8000னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2700 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுதான். ஜுவல்லர்ஸ் எல்லாம் பாருங்கள். ஓ, Yellow sapphire. yellow sapphire, original stone. Yes, we are giving it international certificate. Oh, We have different sizes. yeah. You like to see? No sir, just we came for a Have a look. holiday. Leisure. தமிழா? ஆமாம். உங்கள் பேர் சார்? அகமத். அகமத். Yes. ஓகே, நைஸ் டு மீட் யூ சார். நாங்கள் வந்து பெங்களூர்ல வந்துக்கிறோம். ஓகே ஓகே. ஒரு சுற்றி பார்க்கலாம், நைட் போயிடுவோம். ஃப்ளைட்டு சும்மா வந்து ஆஃப் டே சுற்றி பாருங்களேன். கடையா? இல்லை ரொம்ப இந்த ஸ்டோர் என்ன விலை ஆகுதுங்க இது? இல்லை உங்களுக்கு காட்டுறேன். சும்மா இதெல்லாம் வாங்க மாட்டேன் நான். ஏதோ ஒரு $5000 வரும். $5000. $5000 தாங்க இந்த சஃபயர் ஸ்டோன். Yellow sapphire. எவ்வளோ கேரட் இது? 19.05. 19.05 இதுங்க. இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஒரிஜினல் ஸ்டோன்ஸு சஃபயர் இதில். We have different sizes. ஓ 1, ஓ 2 carat, 3 carat. ஆமாம். தேங்க்யூ சார். நைஸ் டு மீட் யூ. ஃபாஸ்டிங்கில் இருக்கிறீங்களா? ஃபாஸ்டிங் பாருங்க. வயசாக ஃபாஸ்டிங்கில் இருக்கிறார் பாருங்க. வெரி குட் சார். ஓகே சார், சும்மா ஓல்டு பில்டிங் பார்த்துட்டேன். சில்வர் ஜுவல்லரியில் இருக்கு. கிஃப்ட்டுக்கு கொடுக்கலாம். ஒரு $50, $60, $100. அது நெக்ஸ்ட் டைம் வரேங்க நான் வாட்ஸ்அப்பில். அப்போ வந்து இப்போ சும்மா வந்து அர்ஜென்ட் இப்போ நீங்கள் 7 o'clock ஃப்ளைட் எனக்கு. சரி, அந்த கொஞ்சம் கேப்பில் வந்து பார்த்துட்டு போகலாம் அந்த ஓல்டு பில்டிங். ஆமாம், ரிமெம்பர்ஸ் கரெக்ட். வரேங்க நெக்ஸ்ட் டைம் தான் மீட் பண்ணுறோம். நன்றி. இந்தியன் குசின் ஹோட்டலாக இருக்குது பாருங்க. ஓல்டு இது ஹாஸ்பிட்டலாக இருந்ததாங்க டச் பீரியடில். அதை வந்து எடுத்துகிட்டு இப்போ ரெஸ்டாரண்ட் பண்ணிக்கிறாங்க. வாங்க, பார்க்க வேண்டிய இடம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்களாம் பெங்களூருக்கு. பெங்களூர்லேருந்து தான் கர்நாடகா, தமிழ்நாடுலேருந்து எல்லாம் கேசினோ அங்கங்கே போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்குது ஓல்டு இது.